உங்களுடைய இந்த பொன்னான நேரத்துக்காக நன்றி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிம்பிளான ஒரு ட்ரெடிஷ்னல் சிக்கன் ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள், நான் இன்றைக்கி 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது வந்து நாட்டுக்கோழி, 1 ஸ்பூன் சோம்பு, 6 வரமிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க, 1/2 கப் சின்ன வெங்காயம், 1 கொத்து கருவேப்பிலை, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், எண்ணெய், நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு, அடுத்து ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். நீங்கள் அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற எண்ணெயை உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய்ங்கும் போது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும், அந்த ட்ரெடிஷ்னல் ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். இது பார்த்திங்கன்னா சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான், சீக்கிரமாக குயிக்காக செஞ்சிடலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோம்பு உள்ளே சேர்த்துடலாம். சோம்பு பொரிஞ்சதும் சோம்பு பிடிக்காதவங்க கடுகு வேணாலும் சேர்த்திக்கலாம். ஓரளவுக்கு பொரிஞ்சால் போதும், ரொம்ப விட்டிங்கன்னா கருகிரும். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஒன்றா சேர்த்துடலாம். இதை ஒன்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். இது கோல்டன் ப்ரௌன் ஆகணுங்கிறதெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இது வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாயை வந்து 2 கிள்ளி உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கிள்ளி உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம இதில் மிளகாத்தூள் சேர்த்திக்க மாட்டோம், வெறும் வரமிளகாயோட காரம் மட்டும்தான். ஒன்ஸ் இதுவும் நல்லா வதங்கினதும் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இதையும் ஒன்ஸ் கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் உள்ளே சேர்த்துடலாம். இதையும் ஒன்ஸ் நல்லா கலந்துடலாம். இது ஒரு 2 to 3 minutes நல்லா கலந்துருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்தது ரொம்ப நிறையாவும் சேர்த்துற வேண்டாம் தண்ணி, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒன்ஸ் கலந்துட்டு இது ஒரு மூடி வச்சு வேக வைக்கலாம். நீங்கள் அப்பப்போ இடையில ஓப்பன் பண்ணி பார்த்து தண்ணி பத்தலைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் 3/4 பாகம் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை உள்ளே சேர்த்துக்கலாம்.
தேங்காய் சேர்த்து ஒன்ஸ் கலந்துடலாம். கலந்துட்டு இப்போ இன்னும் இந்த தண்ணி இருக்குது, இந்த தண்ணி ட்ரை ஆக வரைக்கும் நம்ம ஓப்பன்லேயே வச்சு வேக வைக்கலாம். தண்ணி எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு, சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இதை நீங்கள் குயிக்காக செஞ்சிடலாம் சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு. இது டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், அந்த ட்ரெடிஷ்னல் ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவைகளும் சங்கமிக்கட்டும் அனைவரது இல்லங்களிலும்.